Good afternoon, students. We will see the current affairs analysis dated from 4th 2021. First news, so 15 finance commissioner recommendations. So already the place panninda parliament la sir president kitta place panninga. People know and already 280 there should be a finance commission. So he will be appointed by the president for the tenure of 5 years. Every 5 years, end of the month, there will be a new finance commission in the appointed. I'm not a current finance commissioner, finance commission chairman, NKC. The previous finance commission chairman, this is 15th finance commission. The previous one is 14th, the 13th. 14th was headed by Reddy. And then 13th is by Kelsher. So I have also very important for the State Public Service Commission examination. So current finance commissioner is NKC. So finance commission is a purpose and a response. It's studied. I'm ready to complete from a quality level study and economics class. The first one is net proceeds, net revenue sharing proceeds. It means revenue sharing. So net proceeds, proceeds sharing between central and states. The second is providing grants. So every grant does the states approval of the government for states. Then third, State Consolidated Fund of India. So State Consolidated Fund. So the organization for the recommendation. Then finally the other matters referred by the president. So these are the duties of the Finance Commission. So Finance Commission will tell you the recommendation. So we have Finance Commission where of the state. India is a federal country. So the states will to having less financial autonomy. Then you have reviews for the country that we take in that it is talking about only direct taxes, not GST. GST that you people know, those separated partial, like correct time partial, like partition money from. Divide money from, half a divide money from. And IT, income tax, that is direct taxes. US for the countries in the United States, the direct taxes where like India direct tax collection of the income tax collection of the authority, central legislative, the separation of powers, the central legislative provided for income. It was provided in the central legislative. So only Union government can make laws and the Union government can collect the central tax. That is income tax, direct taxes are collected from the US for the countries that will be income tax collection of the states in the US. And again, states will be overpowered and then several states income tax for proper. Several states like income tax proper. So the poor states will get affected. Resource allocation will problem. Central state will be and then devolution. Devolution is the same. So that will be made by the finance commission. So that's the reason that should be a finance commission for every 5 years. Under constitution, article 280 will not represent the appointment contract for this purpose. Sharing of revenues and grants. Then state consolidated fund in English fund. Panchayat Raj municipality funds allocated for the and other like other things referred by the president. They will do. இப்போ 13th ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியாச்சு ஆல்ரெடி ஓவர். ஸோ இப்போ 15th ஃபினான்ஸ் கமிஷன் வந்து சாரி 14th வந்து ஆல்ரெடி ஓவர். 15th ஃபினான்ஸ் கமிஷன் ஸ்டார்ட் ஆனது 2021லேருந்து 22 அண்ட் 2005 to 6 சார் 25 to 6. ஸோ இதான் ஸோ இந்த ஃபினான்ஷியல் இயர்ஸ் தான் உங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் எவ்ரி இயர் டே லைக்
இவன் எவ்வளவு கிராண்ட்ஸ் கொடுக்கணும், எவ்வளவு டேக்ஸ் வந்து ஷேர் பண்ண போகணும் அப்படின்னு நல்லா ஃபிட் பண்ணணும். ஸோ 2014 there is a vertical and horizontal allocation. Vertical, இதெல்லாம் நீங்கள் எக்கனாமிக்ஸ் கிளாஸில் படிச்சிருக்கீங்க, படிக்காதவங்க யூ கேன் கோ அண்ட் விசிட். ஸோ வெர்டிக்கல் டெவல்யூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்மலாக ஸ்டேட்ஸுக்கு எவ்வளோ டெவல்யூஷன் பண்ணுவாங்க. இப்போ 13th கமிஷனில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தட்ஸ் ரெக்கமெண்டேஷன் ஆஃப் 32%. 14th ஃபினான்ஸ் கமிஷன் தட்ஸ் ரெக்கமெண்டேஷன் ஆஃப் 42%. 15th ஃபினான்ஸ் கமிஷன் 42 ஃபார் ஆல் ஸ்டேட்ஸ் ஜம்மு அண்ட் காஷ்மீர் 1%. செப்பரேட்டாக ஸோ வெர்டிக்கல் இட் இஸ் கால்ட் ஃபார் ஆல் ஸ்டேட்ஸ் இட் இஸ் கால்ட் வெர்டிக்கல் டெவல்யூஷன். 41% இல்லைன்னா 42% வச்சுருக்கோங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் லைக் நியூ யூனியன் டெரிட்டரி ஆட் ஆகிருக்கோம், அதுக்கு மட்டும் 1% அலோகேஷன் சொல்லியிருக்கோம். ஸோ தென் தேர் இஸ் அ கான்செப்ட் கால்ட் ஹாரிசோனல் ரெவல்யூஷன். ஹாரிசோனல் ரெவல்யூஷன் இன் த சென்ஸ் இந்த 42% இந்த 41% ஆர் 42% ஹவு இட் வில் பி டிஸ்ட்ரிபியூட்டட் டு ஆல் தி ஸ்டேட்ஸ் அண்ட் வாட் கேட்டகரி. தேர் ஆர் சம் கிரைட்டீரியாஸ் ஆர் டு டிஸ்ட்ரிபியூட் த டாக்ஸஸ். புரியுதா? So you can see this link. Vertical devolution 42%, that you know 100 rupees central government like tax collect from that up to now. 42% will be shared with the state and then maybe 58% will be shared with the center. Another meaning. In the 42% for all the states. Puriyuda? இந்த 42% எப்படி டெவல்யூஷன் பண்ண போகிறாங்கன்றது ஹாரிசோனல் ரெவல்யூஷன். வெர்டிகல்ன்றது திஸ் இஸ் வெர்டிகல் ஃபார் ஆல் த ஸ்டேட்ஸ் இட் இஸ் 42%. தென் ஹாரிசோனல் ரெவல்யூஷன் தேர் ஷுட் பி வெயிட்டேஜ். ஸோ ஃபினான்ஷியல் லைக் ஃபினான்ஸ் கிளாஸில் இல்லைன்னா ஃபிஸ்கல் பாலிசியில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் திஸ் இஸ் தட் லைக் கிளாஸை நீங்கள் விசிட் பண்ணணும். சரியா? ஸோ இட் இஸ் இம்பார்ட்டன்ட். மெயின்லி ஹாரிசோனல் ரெவல்யூஷனை பொறுத்த வரைக்கும் தே வில் டூ அக்கார்டிங் டு த பாப்புலேஷன். இப்போ ஓவர் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் இப்போ 2011 சென்சஸ் அடிப்படையில் தான் இதை எடுத்திருக்காங்க. 2011 சென்சஸ் அடிப்படையில் நீங்கள் 1971 சென்சஸ் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாப்புலேஷன் 14th நேஷனல் கமிஷன் அண்டர் தி 1971 பாப்புலேஷன். இப்போ தமிழ்நாடு கேரளா சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் சைல்டு பாலிசி அண்ட் டூ சைல்டு பாலிசி. ஸோ அது வந்து லைக் அட்லீஸ்ட் 2 அப்படின்ற ஒரு அட்லீஸ்ட் 1 அண்ட் தென் மோர் வந்து 3 வரைக்கும் தான். அதுக்கு மேலே இருக்காது தமிழ்நாடு கேரளா எஜுகேஷன் மோராக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் நான் சொல்லியிருக்கேன். புரியுதா? அப்போ இந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாமே வந்து பாப்புலேஷன் வந்து கண்ட்ரோலாக இருந்துச்சு. ஆனால் யூபி பீகார்லாம் ஓவர் க்ரௌடட், ஸ்டில் பாப்புலேஷன் இருக்கும் ப்ரைஸிங். அப்போ பாப்புலேஷன் அடிப்படையில் வெயிட்டேஜ் 17%. 14th ஃபினான்ஸ் கமிஷனில் 1971 சென்சஸ் அடிப்படையில் 17.5% அண்ட் தென் 2011 சென்சஸ் அடிப்படையில் 10% வெயிட்டேஜ். விச் மீன்ஸ் விச் ஸ்டேட் இஸ் ஹேவிங் மோர் பாப்புலேஷன் ஓவர் க்ரௌடட் யூ ஹேவ் டு அலோகேட் மோர் ஃபண்ட். த ஸ்டேட் வித் லெஸ் பாப்புலேஷன் யூ ஹேவ் டு அலோகேட் லெஸ் ஃபண்ட். இப்போ என்பிஎஸ்சியோட கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் அண்ட் தென் 2011 சென்சஸ். அப்போ யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா பாப்புலேஷனை ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ண ஸ்டேட்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும். அதுக்கு வேற ஒரு லைக் இண்டிகேட்டர்ஸ் கூட ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வில் ஷோ தட் ஸோ யூ பீப்புள் கேன் சி திஸ் இமேஜ். யா 14th ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் 27.5% இஸ் தி ஷேர் ஃபார் பாப்புலேஷன். ஸோ வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய பாப்புலேஷன். அதே இது 15th ஃபினான்ஸ் கமிஷனில் இந்த பாப்புலேஷன் ரேஷியோ வந்து 15% ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 15 எந்த எந்த ஸ்டேட்ஸில் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கோ 15% அலோகேஷன் வில் பி ப்ரொவைடட். லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா அலோகேஷன் வில் கோ லெஸ். தென் செகண்ட் வந்து ஏரியா அடிப்படையில். ஸோ இப்போ பாப்புலேஷன் அடிப்படையில் எந்த ஸ்டேட்டுக்கு அதிகமாக ஃபண்டு கிடைக்கும்? யூபி, பீகார். ஏரியா அடிப்படையில் யூபி வில் கெட் மோர் ஃபண்ட் கம்பேரிங் டு அதர் ஸ்டேட்ஸ். தென் டெமோக்ராஃபிக் பர்ஃபார்மன்ஸ்னா ஹூ கண்ட்ரோல்ட் லைக் டெமோக்ராஃபிக் டிவிடன் கேட்டகரி கிடையாது. டெமோக்ராஃபிக் டிவிடன் நீங்கள் எடுத்துக்கலாம். டெமோக்ராஃபிக் பர்ஃபார்மன்ஸ் இன் த சென்ஸ் கண்ட்ரோல்டு பாப்புலேஷன். ஸோ ஸ்டெர்லைசேஷன்
லைக் ஃபேமிலி பிளானிங் மூலம் கான்ட்ரசெப்டிவ் யூஸ் பண்ணுமா, எந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண மெஷர்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு 12.5 டெவல்யூஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இன்கம் டிஸ்டன்ஸ், இன்கம் டிஸ்டன்ஸ் இன் த சென்ஸ் 14 50% இருந்தாங்க. இப்போ இன்கம் டிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே 45% போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேட் வந்து இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் பீப்புளோட இன்கம் ஹையர் தேன் அதர் ஸ்டேட்ஸ், அதர் ஸ்டேட்ஸ் இன் த சென்ஸ் நார்தர்ன் ஸ்டேட்ஸ் யூ கேன் கம்பேர், லைக் யூ கேன் கம்பேர் வித் யூபி, பீகார். ஸோ யுவர் இன்கம் இஸ் குட் கம்பேர் டு அதர் ஸ்டேட்ஸ். கேரளா இன்கம் இஸ் குட் கம்பேர் டு யூபி. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இன்கம் கேப் இருக்கும். அப்போ இன்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு லெசர் அலோகேஷன், ஆனால் இன்கம் டிஸ்டன்ஸ் கேப் அப்படின்னு சரியா, இன்கம் டிஸ்டன்ஸ் அப்படின்றது 45% இந்த கேப் அடிப்படுது. ஸோ அதிகமாக கேப் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமான ஃபண்ட் சரியா. தென் ஃபாரஸ்ட் அண்ட் இக்காலஜி, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன், எந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் ஃபாரஸ்ட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க, இக்காலஜியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, எக்கோசிஸ்டம், ஸோ வித்தவுட் ரெடியூசிங் த வெட் லேண்ட்ஸ், கன்சர்வேஷன் எஃபோர்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு எல்லாமே 10% அலோகேட் பண்ணுறாங்க. அது 14th ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து அந்த ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு. போன வாட்டி 7.5 கொடுத்தாங்க, இந்த வாட்டி 10 கொடுத்துருக்காங்க போன ஃபினான்ஸ் கமிஷனில், புரியுதா? ஸோ இது யார் பாதிக்க பெனிஃபிட் ஆவாங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, சிக்கிம், லைக் ஹிமாலயன் ஸ்டேட்ஸ் வந்து வெஸ்டர்ன் கேர்ட்ஸ், லைக் மலைகள் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் மோர் பெனிஃபிட் ஆகும். யார் பாதிக்கப்படுவாங்கன்னா நம்ம ஓர் நாட் மேக்கிங் கன்சர்வேஷன், ஸோ யூபி வில் கெட் அஃபெக்டட், பீகார். ஸோ இதில் நீங்கள் 14th ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் அவங்களுக்கு 100 rupees சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டாக அலோகேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது 18% யாருக்கு போவோம் அப்படின்னா 18 rupees வில் கோ டு தி யூபி. இப்போ ஃபாரஸ்ட் அண்ட் இக்காலஜி அலோகேட் பண்ணது போதும் இப்போ ரெடியூஸ் அப்படின்னு. ஏன் காரணம் அப்படின்னா அலோகேஷன் கம்மியாக பிகாஸ் தேர் நாட் கன்சர்விங் த ஃபாரஸ்ட், இக்கோ சிஸ்டமை கன்சர்வேஷன் பண்ணுறாங்க. இப்போ இந்த வாட்டி அனதர் இண்டெக்ஸ் வாஸ் இன்ட்ரடியூஸ், தட் இஸ் டேக்ஸ் அப்ரூவல். இப்போ எல்லாருக்குமே தெரியும் யார் அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறா, சதர்ன் ஸ்டேட்ஸ் ப்ராப்பராக பே பண்ணுறது. சுமாரஸ் ஸ்டேட்ஸில் சிக்கிம், கோவா இஸ் பெட்டர் பர்ஃபார்மிங் இன் எவ்ரி திங், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க எவ்ரி திங். ஸோ அப்போ அவங்க எல்லாம் வந்து ஃபினலைஸ் பண்ணுற மாதிரி டேக்ஸ் எங்கே அதிகமாக ப்ராப்பராக கட்டுறதுலாம் இருக்கும், ஆனால் இட் வில் பி ப்ரொவைடட் டு ஹூ வில் நாட் பே டேக்ஸஸ் ஃபார்மலி, யூபி, பீகார், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. குறை சொல்கிறது இல்லை, பட் நான் காமனாகவே இல்லைன்னா நார்மலாகவே தான் சுச்சுவேஷன். அப்போ ஹூல் பி ஃபண்டட் மோர் யூபி, ஹூல் பி ஃபினலைஸ்ட், ஹூ ஆர் பேயிங் ப்ராப்பர் டேக்ஸ், தென் ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகும், டேக்ஸ் பே பண்ணுற ஸ்டாப் ஆகும். ஸோ பிஹேவியல் சேஞ்சில் ஸோ அதை தடுக்கிறதுக்கு டேக்ஸ் அஃபோர்ட் ப்ராப்பராக பண்ணக்கூடியவங்களுக்கு 2.5% வில் கெட் அடிஷ்னல், அப்போ யூபி வில் கெட் மைனஸ், யூபி, பீகார், ஸ்டேட்ஸ் எக்ஸெட்ரா. ஸோ இதான் அந்த அலோகேஷன்ன்றது. இப்போ நேற்றுக்கு இந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க பார்லமெண்ட்டில், ஆல்ரெடி இந்த ரிப்போர்ட் நவம்பரில் இந்த ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க பிரசிடென்ட்டா, பிரசிடென்ட் ரிப்போர்ட் பார்லமெண்ட்டில் டேபிள் பண்ணியிருந்தாரு. ஸோ இட் வாஸ் அக்செப்டட் பை தி கவர்மெண்ட், ஸோ இட் வில் கம் இன் டு த இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ அதான் இந்த ஆர்டிகிளோட எக்ஸ்பிளனேஷன். ஸோ தட்ஸ் ஆல். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம் ஆஃப்டர் ஸ்டடி. தென் செகண்ட் வந்து ஃபினான்ஸ் கமிஷன், 15th ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் ஆன் டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ், டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ் எடுத்துருக்கீங்கன்னா ஹெல்த், டிஃபென்ஸ், அப்புறம் இன்டர்னல் செக்யூரிட்டி, டிசாஸ்டர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இதெல்லாமே ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஹெல்த் கேட்டகரியில் இன்க்ரீஸ் பண்ணுற ரெக்கமெண்டேஷன் பண்ணுற, டிஃபென்ஸ் கேட்டகரியில் லைக் மாடர்னைசேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ், மாடர்னைசேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஃபண்ட் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கப்படணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹேப் டு பி மேட் அப்படிங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். தென் 15th ஃபினான்ஸ் கமிஷன், ஸோ ஏற்கனவே சொன்னதான் இருக்கும், யூ கேன் ஸ்டடி பை யுவர் லெசர், ஹெல்த்துக்கு, டிஃபென்ஸுக்கு, அப்புறம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டை இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. தென் 15th ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷனில் ஃபிஸ்கல் கன்சல்டேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க, மொத்தம் ரெடியூஸ் தி ஃபிஸ்கல் டெபிசிட். இப்போ நம்ம ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அடிப்படையில் 2000 அமெண்ட்மெண்ட் பண்ணது, என்கேசிங் கமிட்டி அவரும் என்கேசிங்காக வந்தார், ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் வந்தார் 2016 கமிட்டி, ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி மேனேஜ்மெண்ட் ஆக்டை வந்து ரீவேம் பண்ணுறதுக்கும் அமெண்ட்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுக்கும் 2021-22 3% ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார், அப்புறம் 22-23 2.8 அப்புறம் அப்படியே கம்மியாக வரும். ஸோ அது இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா திருத்த போகிறாங்க, திருப்பிங்க அப்படின்னா பேண்டமிக் சுச்சுவேஷன் வேறு, இப்போது எக்ஸ்கேப் கிளாஸ் மூலமாக
we went to 9%. So as of 2025-26, we can reduce to 4% of the internal solar content. 3 revenue, we went to 4 target. So that's why I'm saying that. But state or fiscal deficit target is going to come in. அதிக படுத்தி கொடுத்துருக்காங்க 4% இந்த 2021-22 அப்புறம் 3.5 அப்புறம் 3 இது நெக்ஸ்ட் 3 இயர்ஸ் சரியா அப்புறம் பாரோவிங் சீலிங்ஸ் வந்து ஒரு 0.5% அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க ஸோ தே கேன் கோ ஃபார் ஃபாரின் பாரோவிங்ஸ் இல்லைன்னா பேங்க் பாரோவிங் எக்ஸ்ட்ரா பண்ணுறது எல்லாமே இதில் அப்புறம் திருப்பியும் இதை ரீலான் பண்ணி திருப்பியும் ஒரு நியூ மாடலை கொண்டு வரணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் எஃப்ஆர்பிஎம் ஆக்ட் ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி மேனேஜ்மெண்ட் ஆக்ட் And fourth news, domestic exploration of lithium. Lithium reserve is in Karnataka, Mandya being produced. Already now we will explain about it in January 11th in the time period. So we have worked on those things. And we have confirmed it in Nepal. Like Press Information Bureau, they confirmed it. The department, like the lithium is a more efficient one of being produced. There are more doubts in it. It was clarified in it. So that's why it was in news. Rare metals, lithium is a part of rare metals. So, this is the first time. இது என்ன ஹெல்ப் பண்ணணும்னா இம்போர்ட் பண்ணுறது இப்போ சைனா அதிகமாக வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணி அவங்க நாடுகளில் சேவ் பண்ணுறாங்க இப்போ சைனாலேருந்து லித்தியம் அயன் பேட்டரி இதெல்லாமே வருது ஸோ செல்ஃப் ரிலையண்டாக நம்ம இன்னும் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம் லெஸ் இருக்கு கம்மியாக தான் இருக்குது ஸோ அது வெளிநாடுகள்லேருந்து அதிகமாக சைனா போன்ற கண்ட்ரீஸ்லேருந்து அதிகமாக நம்ம வாங்க வேண்டிய கட்டாயத்தை தரப்படும் ஃபியூச்சர் இப்போ அங்கேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம் ஸோ அது நம்ம சொந்த ஊர்களில் கிடைக்கிறதுனால செல்ஃப் ரிலையண்ட் எக்கானமியும் ஹெல்ப் பண்ணும் And then Chile, Argentina, we have an agreement. Argentina, government put us in the exploration, mapping, Argentina, Adima resources, Bolivia, Chile, Argentina, lithium reserve, Adima. So, you know, the monitoring matter we have, having an agreement. So, in the coming future, we are making a particular note. That's all. Then Sri Lanka pushes India out from the Colombo Terminal Port. Colombo la ECP, East Terminal Port, from West Terminal Port. Port, Hambantota Port la China water influence are here. So, ECP Port la, Colombo Port la two categories. Terminals are there, ECP, East Colombo Terminal and then West Colombo Terminal. ஈஸ்ட் கொலம்போட்டர்னால நம்ம மூணு கண்ட்ரி த்ரீ இன் த சென்ஸ் ஸ்ரீலங்கா ஜப்பான் அண்ட் இந்தியா ஸோ சேம் உருவாக்குது ஸ்ரீலங்கா வில் நாட் ஃபண்ட் இந்தியா அண்ட் ஜப்பான் ஹவ் டு ஃபண்ட் அண்ட் தே ஹவ் டு டெவலப் த போர்ட் அப்படிதான் நம்ம கொடுத்துருந்தாங்க இப்போ கவர்மெண்டோட பீப்புளோட ப்ரெஷர்னா ஸோ சிவிலியன் பீப்புள் சொசைட்டி பீப்புள் அப்புறம் ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாம் எதிர்க்கிறதுனால வந்து இந்தியாவும் ஜப்பான் கிட்ட யூனிலேட்டரில் அதை நாங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்துருக்காங்க அதுக்கு லைக் அதை காம்பன்சேட் பண்ணுறப்ப நமக்கு வெஸ்ட் டெர்மினல் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க ஸோ அதுக்கு நம்ம கட்டணங்கள் தெரிவிச்சிருக்கோம் ஆனால் அந்த சைனாவில் இருக்குதான் ரீசன் அப்படின்னு சொல்லுது சிவில் சொசைட்டி பீப்புள ட்ரேடிங் யூனிட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு எதிராக ஏன்னா கொலம்போ போர்ட்டில் நம்மளோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே போர்ட் கலீலியா இருக்குல்ல போர்ட் சிட்டி அதிலெல்லாம் அவங்களோட போர்ட் தான் இருக்கலாம் ஸ்ரீலங்காவோட போர்ட் ஸோ அதெல்லாம் அவங்களோட நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் சொல்லியிருக்காங்க இனி அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணப்படுறதான் தெரியும் ஈஸ்ட் கொலம்போ டெர்மினல் நீங்கள் ஆகி 49% ஸ்டேட் ஸோ அதனால் ஸ்ரீலங்கா எக்ஸ்பெக்ட்ஸ் இந்தியா டு ரீச் அது காரணம் அவங்க சொன்னது சிவில் சொசைட்டியோட எதிர்ப்புகள் ஸோ இன்எவிட்டபிள் ஃபேக்டர் தட் இஸ் சைனா நான் சொல்லியிருக்கேன் ஒரு பேங்க் ஸ்டடி
सिक्स जल जीवन मिशन अर्बन टू रूरल अर्बन वाटर बॉडीज। जल जीवन मिशन उम्मीद करी हूँ तो दूसरा टीम और बुलाड़ी रूरल एरिया जला भी कुछ में वाट लाइक टेप वाटर कनेक्शंस पुरु करो अब डी इंटर ना हाउस होल्ड वाटर 24 7 कैटेगरी और बीच में इतना लीटर वाटर बंद प्रोवाइड करना पड़ना अगर बीएस स्टैंडर्ड अभी पढ़ाई पुरु को पढ़ना आप इंटर ना जब तक आपके एंड देन अगर ना वैलेट हो तो हमें उन्हें ऑल ओवर इंडिया इस ऐप करें यू पीपल नो दैट अर्बन एरिया में तो कुछ एरिया तो यू जला बीच में ना प्रोवाइड करना पड़ना आप इंटर ना यार लाइक ऑलरेडी जल जीवन मिशन और पक वाटर को इन पक वाटर वो रिवाइव पड़े रिवाइव ग्रउंड वाटर अधिकपड़ मेशर्स अवेरनस क्रियेट पड़े पड़वा मानसून टाइम कंसर्वेशन एफर्ट कुछ दूर वादा अलोकेशन अंड प्लानिंग रेकमेंडेशन प्वेडी अर्बन एरिया पड़ पा ग्रे वाटर मैनजमेंट अब सालिड वेस्ट मैनजमेंट ग्रे वाटर मैनजमेंट ட்ரைனேஜ் வாட்டர்ஸ் மேனேஜ் பண்ணுற சாலிட் வேஸ்ட் மேனேஜ் ஸோ அதுவும் ரெகுலேஷன் வரும் ஸோ அதுவும் இப்போ பண்ண போகிறாங்க அர்பன் ஏரியாவுக்கு இது ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம் தட்ஸ் வை வாஸ் இன் யூஸ் அண்ட் தென் ஃபர்ஸ்ட் வெட்லேண்ட் கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் சென்டர் இது சென்னையில் இது உருவாக்கியிருக்காங்க வெட்லேண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பீப்புள் நோ வாட்டர் ஃப்ளட்டடாக இருக்கும் இல்லைன்னா சீசனலி ஆர் பர்மனன்ட்லி ஃப்ளட்டட் ஏரியா ஸோ வாட்டர் லாக்ட் ஏரியா அது ஹைட்ரிக் சாயில் அப்படின்னு பேர் உங்களுக்கு தெரியும் ஃப்ளட் மாடரேஷன் எரோஷன் கண்ட்ரோல் பியூரிஃபிகேஷன் கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜுக்கு அப்புறம் லைக் சிட்டிஸ் வந்து ஃப்ளட் ஆகாமல் இருக்குது ஒரு ஹெல்ப் பண்ணணும் சரி அது தெரியும் உங்களுக்கு எக்கலாஜிக்கல் சிக்னிஃபிகேஷன் வாட்டர் ப்ரொவைட் பண்ணுறது லைக் அதிகமாக வாட்டரை வந்து ஃபில்டர் பண்ணுறது ஹெல்ப் பண்ணணும் ட்ரைனேஜ் வாட்டர்ஸாக ஸோ இதெல்லாமே கிளைமேட் சேஞ்ச் தடுக்கிறது ஹெல்ப் பண்ணணும் கிரவுண்ட் வாட்டர் உயர்றது ஹெல்ப் பண்ணணும் ஸோ ரீசார்ஜ் தான் இப்போ அந்த கன்சர்வேஷன் மேனேஜ்மெண்ட் அந்த சென்டர் எதுக்கு சென்னையில் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் வாட்டர் கன்சர்வேஷன் எஃபோர்ட்டில் ஈடுபடக்கூடிய பீப்புளோட கனெக்ட் பண்ணுறது எல்லாரையும் கனெக்ட் பண்ணுற ரிசர்ச் பேப்பர்ஸ் எவ்ரி திங் வில் பி கனெக்டட் அண்ட் தென் அதுக்கு போர்ட்டல்ஸ் வச்சுருப்பாங்க ஸோ இட் வில் பி லிங்க்டு ஃபார் எவ்ரி ஒன் ஸோ அதுக்கு தான் இந்த சென்டர் உருவாக்குறதாக சொல்லப்பட்டது அந்த ஃபண்ட்ஸ் வில் பி கிவன் வை தேர் இஸ் அ நீட் ஆஃப் சென்டர்னா நம்ம 4.6 லைக் பர்சன்டேஜ் ஆஃப் லேண்ட் ஆஃப் வெட்லேண்ட்ஸ் இன் இந்தியா இந்தியாவை பொறுத்தவரைக்கும் அதில் ராம்சர் சைட்ஸ் மட்டுமே நமக்கு 42 சைட்ஸ் இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதோட லைக் சைஸ் எல்லாம் வரும் மொத்த வெட்லேண்ட்ஸோட சைஸ் எல்லாம் 50.26 மில்லியன் ஹெக்டர்ஸ் இருக்கு அப்படின்றது சொல்லப்படுது ஸோ தட்ஸ் அ ரீசன் ஸோ ராம்சர் கன்வென்ஷன் பற்றி நான் கேட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன் ஈரானில் நடந்த 1971 நடந்த மீட்டிங் கன்சர்வ் தி வெட்லேண்ட்ஸ் ஸோ ஃபர் செகண்ட் தான் அந்த மீட்டிங் நடந்துச்சு எவ்ரி ஃபர் வி ஆர் செலிப்ரேட்டிங் தோஸ் மீட்டிங் ஸோ தட்ஸ் ஆல் தென் ஃபிஸ்கல் ஆக்டிவிசம் தட் இஸ் அன் ஆர்டிகல் அபவுட் ஃபிஸ்கல் ஆக்டிவிசம் இப்போ நார்மலாக நம்ம ஃபிஸ்கல் டெபிசிட்டை வந்து டார்கெட் பண்ணி ஒரு ஆர்த்தோடாக்சி கேட்டகரியில் நம்ம போயிட்டு இருந்தோம் ஃபிஸ்கல் டெபிசிட்டை டார்கெட் பண்ணுறது நம்ம மோர் எஃபெக்டிவ் வேல நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போது அதை விட்டு நம்ம இன்னொரு ட்ராக்கில் போயிட்டு இருக்கோம் பிகாஸ் ஃபண்டிங் இஸ் மஸ்ட் ஃபிஸ்கல் டெபிசிட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எக்ஸ்பெண்டிச்சரை கம்மி பண்ணும்போது ஜாப் லாஸ் உருவாகும் இப்போ பேண்டமிக் சுச்சுவேஷன் அதுக்கான வழியை உருவாக்கி கொடுத்துருக்கு ஸோ கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் இஸ் மஸ்ட் இப்போ ப்ரைவேட்டைசேஷன் கேட்டகரி எல்லாமே நம்ம பண்ணுறோம் எல்லாமே கவர்மெண்டோட எக்ஸ்பெண்டிச்சர் அதிகப்படுத்தப்படணும் அப்படின்றது அந்த ஆர்டிகளோட எக்ஸ்பிளனேஷனாக இருக்குது ஸோ அவர் டார்கெட் 2025-26 தான் ஃபிஸ்கல் ஃபைனான்ஸ் கமிஷனர் சொன்னாங்க நம்மளோட டார்கெட் வந்து 4% வச்சுருக்காங்க 4.5% அப்போ நம்மளோட டார்கெட் 3.5 வந்துச்சு இப்போ அதிகமாக இருந்துச்சு ஸோ தட் ஹவ் டு நோ இது வந்து இட்ஸ் அ இம்பார்ட்டன்ட் திங் அப்படின்னு சொல்லப்படுது ஏன்னா ஹெல்த் செக்டாரை எஜுகேஷன் செக்டார் சோஷியல் செக்டாரில் ஹியூமன் கேபிட்டல் எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆர்என்டி செக்டாரில் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வி நீட் மோர் ஃபண்டிங் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணலை அப்படின்னா இட் வில் அஃபெக்ட் தி எக்கானமி இது ஃபண்ட் பண்ணுறதுனால என்ன லைக் பெனிஃபிட் ஆகும் அப்படின்னா ஜாப் கிரியேஷன் டிமாண்ட் கிரியேட் ஆகும் இன்ஃப்ளேஷனும் இன்க்ரீஸ் ஆகும் ஸோ ரீசன் ஃபார் த டிபேச்சர் ஃப்ரம் தி ஃபிஸ்கல் ஆர்த்தோலஜி அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஃபிஸ்கல் கன்சல்டேஷன் போட்டு கன்ஸ்ட்ரெயின் போட்டு பண்ணுறது லைக் இப்போதைக்கும் உங்களுக்கு லைக் உங்களோட கிரெடிட் ரேட்டிங் எல்லாத்தையும் நல்லா வச்சுருக்கோம் ஆனால் உங்களோட ஃப்யூச்சரில் இட் வில் அஃபெக்ட் த எக்கானமி அப்படின்றது அதுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃப்யூச்சரில் பர்ஃபெக்டாக இருக்கிறது இப்போ உங்களோட ஸ்பெண்டிங் அதிகப்படுத்தலாம் அப்படின்றது தான் அந்த எக்கனாமிஸ்டோட ஆலிவர் பிளாஷர் அப்படின்றவரோட கோட்ஸாகவும் இருக்கும் தட் இஸ் இன்டர் டெம்பரல் பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் அப்படின்னு பேர் கான்செப்டுக்கு So it was also supported by IMF, the World Bank with the support contract. Fiscal deficit is now overreached. It is not a funding, it is not a loan.
ஆனால் அது இப்படி யாரும் பண்ணியிருக்காங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் அதிகமான விலை கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டேட் 0.5% தான் லைக் அதிகமாக அவங்க வந்து லோன் வாங்கிக்கலாம். ஸோ இது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் உருவாக்கும் கரண்டாக அப்படின்னா இன்ஃப்ளேஷன் ரைஸ் ஆகும், டேக்ஸ் வந்து லோவாகிறதுனால டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இட்ஸ் அ ப்ராப்ளம் அப்படிங்கிறதுன்னு சொல்லப்படுது. ஓவர் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரைவேட்டைசேஷனுக்கு எல்லாத்தையும் நீங்கள் பண்ணும்போது, அப்புறம் டவுன் கிரேட் ஆஃப் ரேட்டிங்ஸ், அப்புறம் கான்ஃப்ளிக்டிங் வித் ஆத்மநிர்பார் இருக்குது. ஆத்மநிர்பார் அப்படிங்கிறதுனா இருக்குது யூ ஆர் நாட் டிபெண்டிங் ஆன் அதர் கண்ட்ரி, டிபெண்டிங் ஆன் யுவர் கண்ட்ரி. ஸோ இப்போ ஃபுல்லாக எஃப்டிஐ வராது, ஆட்டோமேட்டிக்லி ஆப்வியஸ்லி ஆஃப் டு டிபெண்ட் ஆன் அதர் கண்ட்ரி. ஸோ அப்புறம் க்ரௌடிங் அவுட் எஃபெக்ட், ஸோ அது வந்து இதெல்லாமே ரெக்கமெண்டேஷன் சொல்லப்படுது. சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஆனால் ஃபண்டிங் இஸ் மஸ்ட் அப்படின்றது தான் டாபிக். ஃபிஸ்கல் ஆக்டிவிசம், ஆக்டிவிசம் தான் டிஃப்ரெண்ட்டும் லைக் சில சில விஷயங்களில் ரொம்ப இந்தியாவை காப்பாற்றுறது இல்லைன்னா பொருளாதாரத்தில் இந்தியாவை மீட்டெடுத்து கோ பை சம் ஆக்டிவிசம் மெஷர்ஸ். ஸோ அதான் இங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ தட் அண்ட் இது கம்மின்றதையும் சொல்லியிருக்காங்க நம்ம பட்ஜெட்டில். ஸோ ஃபியூச்சரில் இது அதிகப்படுத்தப்படலாம் அப்படின்னா ரெக்கமெண்டேஷன். ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் டுடேஸ் கான்வர்சேஷன். ஸோ வி வில் என்ஜாய், தேங்க்ஸ் எல்லாம்.